ஹலோ கைஸ், ரீசெண்டாக நம்ம ஃப்ரெண்டு ஃபார்மை விசிட் பண்ணும்போது அவன் கிளியரன்ஸ் சேல் போட்டிருந்தான்னு தெரிஞ்சுது. அதனாலேயே நம்ம இந்த லவ் பேர்ட் சிக் எல்லாமே ஃப்ரீ ஆப்ஷன் எடுத்து வந்துட்டோம். நம்மளால் வளர்க்க முடியலைனாலும் நமக்கு தெரிஞ்சவங்க இதை ஹேண்ட் ஃபீட் பண்ணி வளர்க்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட இந்த மொதல் சிக்குமே கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஸ்டேஜ் ஹேண்ட் ஃபீட் பண்ணதுக்கு. ஆனால் நான் இப்போ எடுக்கிற சிக் வந்து லேட்டஸ்ட்டாக ஹேட்ச் ஆனது, ரொம்பவே சின்னது. அதனால் இது ஃபீட் பண்ண கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னேன். ஆனாலும் பரவாயில்ல, நான் ஃபீட் பண்ணிக்கிறோன்னு சொன்னதுனால அவங்களே கொடுத்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.